இனிமை தமிழால் இணையும் இதயங்களுக்கு என் இனிய நல்வணக்கம். கடல் கடந்தாலும் கலைகளாலும் கவிதைகளாலும் இலக்கியத்தாலும் தாய்மொழியை தாங்கி பிடிக்கும் சிங்கப்பூர் வாழ்வியல் இலக்கிய பொழில் அமைப்பின் பொழில் பண்பலை நேயர்கள் அனைவருக்கும் எங்களது அன்பான வாழ்த்தும் வணக்கமும். இன்று நமது பொழில் பண்பலையின் வரலாற்றில் வரும் பொன்னான நாள். தமிழோடு வாழ்ந்து தமிழோடு வளர்ந்து வரும் நமது அமைப்பின் பண்பலையில் முதலாக தடம் பதிக்கிறது ஒரு முத்தாய்ப்பான நிகழ்ச்சி. பாடல் உமது பண் எமது. பாடல் என்பது வார்த்தைகளை கோர்த்து அதற்கு உயிரினை ராகமாக தாளமாக மெட்டாக மாற்றித் தருவதுதான் பண். உங்களது வரிகளுக்கு எங்களது இசையால் வடிவம் கொடுக்கும் ஒரு உன்னதமான கலைப்பாலம்தான் இந்த நிகழ்ச்சி. உங்களது பேராதரவோடு தொடங்கும் இந்த முதல் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். வரிகள் உங்களுடையது, அதை இசை வடிவில் மாற்றி உங்கள் செவிகளுக்கு கொண்டு சேர்க்கும் பொறுப்பு நம் பொழில் பண்பலையினுடையது. வாருங்கள், பாட்டோடு விளையாடுவோம், பண்ணோடு இணைவோம். பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியை கேட்டு உங்கள் ஆதரவை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிங்கப்பூரில் இருந்து ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் சிங்கப்பூர் வாழ்வியல் இலக்கிய பொழில் அமைப்பின் தோற்றுவிப்பாளரும் தலைவரும் பொழில் பண்பலையின் நிர்வாக இயக்குநருமாகிய பாவலர் எல். கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களின் சிறப்பு பாடல் ஒளிபரப்பாகவிருக்கிறது. தமிழ் இலக்கிய சந்த நயத்தோடு இருப்பதால் தூய கர்நாடக இசையின் உன்னதமான ராக மாளிகை வடிவத்தில் இசையமைத்துள்ளோம். இயற்கையின் அழகையும் கோடையின் கொண்டாட்டத்தையும் கர்நாடக இசையின் நேர்த்தியோடு இணைத்து வழங்கும் இந்த காவிய பாடல் இதோ உங்கள் செவிகளுக்காக. கேட்டு மகிழுங்கள். கோடை கொண்டாட்டம் குன்றில் நின்றாடும் வாடை வருந்தென்றல் கொண்டல் பண்பாடும் காற்றில் கவி பாடும் கவியின் எந்நாளும் போற்றி மகிழ்ந்தாட புவி வாழும் நாள் வரை கோடை கொண்டாட்டம் குன்றில் நின்றாடும் வாடை வருந்தென்றல் கொண்டல் பண்பாடும் சுட்டி எரித்தாலும் சுடர்மிக்க எல்லோனே விட்டு சென்றாலும் விலகாதே உன் பாதை கிட்ட வரும்போது கிடைமட்டமாகாதே சொட்டும் நீரருந்த சுனை தேடி செல்வோமே. கோடை கொண்டாட்டம் நின்றாடும் வாடை வருந்தென்றல் கொண்டல் பண்பாடும் வித்து விதையாகி விரட்டும் பதர் நீக்கி சொத்து பதநீரும் சொக்கும் பனனுங்கே கோடை கொண்டாட
கோடை காலத்தின் வெம்மையை குளிர்விக்க இயற்கையே நமக்கு தந்த கொடைதான் பதநீரும் பனநுங்கும். அதே சமயம் அக்காலத்திற்கே உரிய திருவிழாக்கள், கும்மி ஆட்டம் போன்ற வாழ்வியல் கொண்டாட்டங்களையும் மிக அழகாக எதுகை மோனை நயத்தோடு பாவலர் ஐயா செதுக்கியுள்ளார். பாடல் வரிகளின் இலக்கிய நயமும் பாரம்பரிய இசைக்கருவிகளின் நாதமும் இணைந்து ஒரு கச்சேரி அரங்குக்குள் நம்மை அமர வைத்த பெருமிதத்தை கொடுத்திருக்கிறது. கடல் கடந்த தமிழரின் பெருமை மிகு சிகரம் சிங்கப்பூரிலிருந்து ஒளிபரப்பாகி கொண்டிருக்கும் பொழில் பண்பலை. பாவலர் எல்ல கிருஷ்ணமூர்த்தி ஐயா தோற்றுவித்த இடைவிடாத இலக்கியத்தை பொழியும் பொழில் பண்பலையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். அனைவரும் ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் வாழ்வியல் இலக்கிய பொழில் பெருமையுடன் வழங்கும் பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சி இது. நான் ஆர்ஜே கீதா அருண், சென்னையிலிருந்து. சுட்டெரிக்கும் கோடையிலும் நம் நெஞ்சை குளிர வைக்க கோடை விடுமுறை என்ற தலைப்பில் நம் கவிஞர்கள் புனைந்த பாடல்களுக்கு துள்ளலான இசையை கூட்டி ஒரு முழுமையான பாடலாக ஒளிபரப்பாகவிருக்கிறது. இசையோடு கலந்த பாடல்கள் உங்கள் செவிகளுக்கு விருந்தளிக்க காத்திருக்கிறது இந்த இசைப்பொழில். தேர்வு வீட்டு பாடம்னு பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு இப்போது மிகவும் பிடித்த விடுமுறை வந்திருக்கு. விடுமுறை வந்தாலே குழந்தைங்களுக்குள்ள இருக்கிற சுட்டித்தனம் இன்னும் அதிகமாயிடும் இல்லையா? அப்படிப்பட்ட குழந்தைகளோட மகிழ்ச்சியையும் அவங்க கொண்டாட்டத்தையும் பாலக்கோட்டிலிருந்து பாடல் ஆசிரியர் இரா காயத்ரி அவர்கள் மிகவும் அழகாக விவரிக்கிறார். அவர் எழுதிய வரிகளில் என்னை கவர்ந்த வரிகள் இதோ. நண்பர்கள் கூட்டமாக சேர்ந்தே இருப்போம், நாங்கள் ரொம்ப சேட்டைன்னு பேரெடுப்போம், சின்ன சின்ன நினைவுகளை மீட்டெடுப்போம், சிங்காரமாக சிரிச்சுக்கிட்டே விடுமுறையை ரசிப்போம். கேட்கும் போதே நம்மளோட சின்ன வயசு ஞாபகம் வருதில்ல. பொதுவாய் விடுமுறைனாலே அங்கே ஒரு துள்ளலும் ஆட்டமும் இருக்கும். அதனால இந்த பாடல் வரிகளுக்கு குழந்தைகளை ஆட்டம் போட வைக்கிற மாதிரியான ஒரு துள்ளல் இசையில் பாடல் அமைத்திருக்கிறோம். பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியின் முதல் பாடல் துள்ளல் இசையில் விடுமுறையும் வந்தது மகிழ்ச்சியாக இருக்குது. பாடல் கேட்டு மகிழுங்கள். இதோ உங்களுக்காக. விடுமுறையும் வந்தது மகிழ்ச்சியாக இருக்குது, விளையாட நேரமே போதாமல் போகுது. விடுமுறையும் வந்தது மகிழ்ச்சியாக இருக்குது, விளையாட நேரமே போதாமல் போகுது. லாலனனா குந்தனனா தந்தனனா தன்
என்ன ஒரு உற்சாகம்! கேட்கும்போதே பனங்காய் வண்டி கட்டி நாமளும் நம்ம சின்ன வயசுக்கே ஓடிடலாம் போல இருக்கு. பாடலின் ஆரம்பத்தில் வருகிற அந்த விசிலோடும் நடுவில் வருகிற சுட்டித்தனமான கொஞ்சல் சத்தத்தோடும் இந்த இன்னிசை பாடல் உங்களை மகிழ்வித்து இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்ததாக பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் வரப்போற பாடல் நம்ம மனசுக்குள்ள இன்னும் ஒரு படி மேலே போய் பெரிய புத்துணர்ச்சியை தரப்போகிறது. கோடைக்காலம் வந்துவிட்டாலே குழந்தைங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி தான். ஆனால் அதே கோடை காலத்தில் நம் தமிழ் மொழியையும் அதன் சிறப்பையும் குழந்தைகள் பாடி மகிழ்ந்தால் எவ்வளவு அருமையாக இருக்கும். அப்படித்தான் நம் மண்ணின் மரபு மாறாத தமிழ் வரிகளுக்கு இன்றைய இளைய தலைமுறையினர் விரும்பி ஆடும் வகையில் இந்த பாடலை உருவாக்கியுள்ளோம். அதுவும் நம்ம பள்ளி குழந்தைகள் துள்ளி குதிக்கிற மாதிரி ஒரு அருமையான பாடலை சென்னையிலிருந்து பாடலாசிரியர் முருகன் யோகீஸ்வரர் பட்டமுத்து ஐயா அவர்கள் வழங்கியுள்ளார். பாடலின் வரிகளில் மனதை கவர்ந்த வரிகள் இதோ. கொண்டாடி மகிழ்வும் கோடை விடுமுறை, பண்பாடி மகிழ்வும் பைந்தமிழ் கவிதை, இலக்கண இலக்கியம் என்றும் தொடர்ந்திடும், தலைக்கணம் இதற்கில்லை தாங்கும் தமிழ்மொழி, பழமையும் புதுமையும் பகுத்து பார்த்தால் குழந்தையும் முதுமையும் கும்பிட தோன்றுது. கேட்கும் போதே உடம்புக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வந்தது போல இருக்கு. கொண்டாடி மகிழ்வும் கோடை விடுமுறை பாடல் கேட்டு மகிழுங்கள். இதோ உங்களுக்காக. கொண்டாடி மகிழ்வோம் கோடை விடுமுறை, பண்பாடி மகிழ்வோம் பைந்தமிழ் கவிதை, என்றும் இளமை எங்களின் தமிழ் மொழி, நன்றே வளர்ப்போம் நானிலம் முழுதுமே. கொண்டாடி மகிழ்வோம் கோடை விடுமுறை, பண்பாடி மகிழ்வோம் பைந்தமிழ் கவிதை, இலக்கண இலக்கியம் இன்றும் தொடர்ந்திடும், தலைக்கணம் இதற்கிலை தாங்கும் தொலைமொழி, பழமையும் புதுமையும் பகுத்து பார்த்தால் குழந்தையும் முதுமையும் குந்திட தோன்றுது. கொண்டாடி மகிழ்வோம் கோடை விடுமுறை, பண்பாடி மகிழ்வோம் பைந்தமிழ் கவிதை. பள்ளி குழந்தையும் பாவலர் நாவிலும் துள்ளி குதிக்குமே தூக்கம் களைக்குமே, வள்ளி குறமகள் மங்கை மணாளன் அள்ளி தந்ததே அமுதரு மருந்தமிழ். கொண்டாடி மகிழ்வோம் கோடை விடுமுறை, பண்பாடி மகிழ்வோம் பைந்தமிழ் கவிதை.
பெறுவோம் சிறப்புடன் வாழ. புத்தியை தீட்டிய புகழுடன் நித்தம் மத்தளம் கொட்டுவோம் அடமையை மாற்றியே. கொண்டாடி மகிழ்வோம் கோடை விடுமுறை, பண்பாடி மகிழ்வோம் பைந்தமிழ் கவிதை. செம புத்துணர்ச்சி. முத்தமிழ் பெருமையுடன் கற்றே என்று பாடும்போது உண்மையாகவே தமிழோட பெருமையால் ஒவ்வொரு தமிழனுக்கும் பெருமையாய் இருக்கும். அடுத்ததாக பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் கோடைக்கால கொண்டாட்டத்தை பற்றி பாடும் பாடல் இடம்பெறப் போகிறது. பொதுவாகவே வெயில் காலம் தொடங்கிவிட்டால் குயில்களின் கூவல் சத்தம் அதிகமாக கேட்கும் அல்லவா? அது எவ்வளவு அழகாக சென்னையிலிருந்து பாடலாசிரியர் ராஜ்குமார் ஜெயபால் அவர்கள் தன் வரிகளில் கொண்டு வந்திருக்கிறார் பாருங்கள். கோடைக்காலம் வந்தாச்சே, இன்பக் குயிலின் பாட்டும் கேட்டாச்சே. குளிர்காலமும் மழைக்காலமும் கடந்து இயற்கையே புத்துயிர் பெற்று துளிர்க்கும் இந்த கோடை காலத்தை இன்னைக்கு இருக்கிற குழந்தைகள் எப்படி கொண்டாடுகிறார்கள் என்பதை பேசுகிறது இப்பாடல். இந்த துள்ளலான தமிழ் வரிகளுக்கு மேற்கத்திய இசையை கலந்து கேட்கும் அனைவரையும் தாளம் போட வைக்கும் வகையில் நாங்கள் இசையமைத்திருக்கிறோம். இதோ உங்கள் செவிகளுக்கு புத்துணர்ச்சி ஊட்ட வருகிறது கோடை காலம் வந்தாச்சே பாடல், கேட்டு மகிழுங்கள். கோடைக்காலம் வந்தாச்சே, இன்பக் குயிலின் பாட்டும் கேட்டாச்சே. பாய்ந்து வரும் மழைக்காலம் பசுமை தந்து போன பின்னே ஓய்வெடுக்க வைக்கின்ற குளிர்காலம் போன பின்னே கோடைக்காலம் வந்தாச்சே, இன்பக் குயிலின் பாட்டும் கேட்டாச்சே. ஒளிந்திருந்த உயிர்கள் எல்லாம் ஓயாது பாடியாடும். வெளிச்சத்தை கண்டு வந்து வெளியில் ஆடிச் சிரிக்க வைக்க கோடைக்காலம் வந்தாச்சே, இன்பக் குயிலின் பாட்டும் கேட்டாச்சே. மூன்று மாதம் தூக்கமிட்ட முனைப்பான உயிரெல்லாம் தோன்றி இங்கு கூத்தாடும் தொலைவினிலே யாம் காண்போம். வலசை சென்ற பறவையெல்லாம் வாஞ்சையுடன் திரும்பி வரும். கலசமாக நீர்நிலைகள் கண்டுகளித்தாட வைக்கும். கோடைக்காலம் வந்தாச்சே, இன்பக் குயிலின் பாட்டும் கேட்டாச்சே. ஈரமென்று அஞ்சாது தினந்தோறும் ஆடுவோமே. வாரமொரு தேர்வில்லை வாண்டுகளும் பெரியோரும். வேண்டு வரம் கோடையன்றோ வேட்கையுடன் பாடலாமே. நீண்ட பகல் பரிசளிக்கும், நீண்ட நல்ல சுகமளிக்கும். கோடைக்காலம் வந்தாச்சே, இன்பக் குயிலின் பாட்டும் கேட்டாச்சே. புது பழங்கள் உண்டு நாமும் புத்துணர்வை பெறுவோமே. மெதுவாக அவை சுவைத்து மேன்மை பெற ஆடுவோமே. பல நண்பர் உருவாக்கி பகலெல்லாம் ஆடிவிட்டு சில ஊர்கள் சுற்றுலா
சுற்றுலாவாய் சென்று யாங்கள் மகிழ்ந்து ஏற கோடைக்காலம் வந்தாச்சே இன்பக் குயிலின் பாட்டும் கேட்டாச்சே வெவ்வேறு ஊர்களிலே விதவிதமாய் வளர்ந்தவர்கள் இவ்வாறு ஒன்று கூடி இடி முழக்கம் போலாடி பழமரங்கள் ஏறியாடி பறித்து நாங்கள் இறங்கியோடி பழைய கதை பேசி அங்கே பங்கு போட்டே உண்ணத்தான் கோடைக்காலம் வந்தாச்சே இன்பக் குயிலின் பாட்டும் கேட்டாச்சே சேட்டைகளை செய்தாலும் பெரியோர்கள் மன்னிப்பு வேட்டைகள் என்றுண்ணி நாங்கள் வேண்டுவதை செய்வோமே வீட்டிலுள்ள காலமில்லை வேனிலைது வெளிவாரி கூட்டிலுள்ள பறவைகளும் கூப்பிடுதே விளையாட கோடைக்காலம் வந்தாச்சே இன்பக் குயிலின் பாட்டும் கேட்டாச்சே ஆஹா, என்ன ஒரு அருமையான பாடல்! புது பழங்கள் உண்டு, நாமும் புத்துணர்வை பெறுவோமே என்ற வரிகளை கேட்கும் போதே ஒரு தனி சுறுசுறுப்பு தொற்றிக்கொள்கிறது. அடுத்ததாக பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் சென்னையிலிருந்து பாடலாசிரியர் சுதா அவர்கள் கோடை விடுமுறை நாட்களின் இனிமையான நினைவுகளை அசைப்போடும் மிக அழகியதொரு பாடலை தந்துள்ளார். மழலை பருவத்தில் நாம் கடந்து வந்த கோடை விடுமுறை நாட்கள் என்பவை வெறும் விடுமுறை மட்டுமல்ல, அவை ஒவ்வொன்றும் வண்ணமயமான நினைவுகளின் களஞ்சியங்கள். கிராமத்து வயல்வெளிகளின் வரப்புகளில் தத்தி தத்தி நடந்ததும், கண்மாய்க்கரைகளில் துள்ளி திரிந்த மீன்களை பிடித்ததும், ஆலமரத்து விழுதுகளில் ஊஞ்சலாடி மகிழ்ந்ததும் என நம் வாழ்வின் பொன்னான தருணங்களை இப்பாடல் வரிகள் நமக்கு மீண்டும் நினைவூட்டுகின்றன. திருட்டு மாங்காயின் சுவையும் வண்ணப்பட்டங்கள் பறக்கவிட்டதும், தாத்தா பாட்டியின் கதைகளும் நம் நெஞ்சில் என்றும் அழியாத கோலங்கள் அல்லவா? அத்தகைய பசுமையான நினைவுகளை ஏந்தி மென்மையான இசையமைப்பில் நம் காதுகளில் தேனாக பாய வருகிறது ஞாபகம் வருதே கோடை விடுமுறை நாட்கள் என்ற இப்பாடல். இதோ உங்கள் செவிகளின் நுகர்விற்காக. ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே கோடை விடுமுறை நாட்கள் ஞாபகம் வருதே சிட்டாய் நாமும் சுற்றித் திரிந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே பச்சை பசேல் வயல் வரப்பில் தத்தி தத்தி நடை பயின்றோம் கண்மாய்க்கரைகளிலே துள்ளி துள்ளி மீன் பிடித்தோம் ஞாபகம் வருதே
சமன் கொண்டு சோறு சமைத்து விளையாடியதும் ஆறு ஏரி குளங்களிலே நீச்சல் தான் பயின்றோமே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. கோடை விடுமுறை நாட்கள் ஞாபகம் வருதே. சிட்டாய் நாமும் சுற்றி திரிந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஒற்றை பனை மர காய்களிலே பொம்மை வண்டி செய்தோமே. மல்லிகை பூந்தோட்டத்திலே பூக்கள் பறித்து மகிழ்ந்தோமே. தென்னந்தோப்பில் இளநீரும் குடித்தே தாகம் தணித்தோமே. மாந்தோப்பில் சுற்றித் திரிந்து திருட்டு மாங்காய் கடித்தோமே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. கோடை விடுமுறை நாட்கள் ஞாபகம் வருதே. சிட்டாய் நாமும் சுற்றித் திரிந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. வெட்ட வெளி திண்ணையில் அமர்ந்து தாத்தா பாட்டியின் கதைகள் கேட்டோம். அத்தை மாமா சொந்தங்கள் சேர்ந்து திருவிழாவை கண்டு கழித்தோம். வண்ணப்பட்டம் பறக்க விட்டு பட்டாம்பூச்சியாய் நாம் பறந்தோம். இயந்திர வாழ்க்கைக்கு விடுமுறை தந்து நாம் இயற்கையின் அழகினில் வியந்தோமே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. கோடை விடுமுறை நாட்கள் ஞாபகம் வருதே. சிட்டாய் நாமும் சுற்றித் திரிந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. பொழில் பண்பலையில் கேட்டுக்கொண்டிருக்கும் இனிய நேயர்களே, இப்பாடலின் ஒவ்வொரு வரியும் நம்மை மீண்டும் நம்முடைய கடந்த காலத்திற்கே அழைத்து சென்று விட்டது போன்றதொரு மாயையை உருவாக்குகிறது அல்லவா? இயற்கையின் அழகினில் வியந்தோமே என்ற வரிகள் நாம் தொலைந்துவிட்ட அந்த பழங்காலத்து இயற்கையையும் அதன் தூய்மையையும் நம் கண்முன்னே நிறுத்தி செல்கின்றன. அடுத்ததாக பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் மனதில் அழியா சுவடுகளாய் உறைந்து கிடக்கும் நம் குழந்தை பருவ நினைவுகளை மீட்டுருவாக்கம் செய்ய போகும் ஒரு நிகழ்ச்சியான பாடலை தந்துள்ளார் விருதுநகர் மண்ணின் பாடலாசிரியர் பே. வெங்கட லட்சுமிகாந்தன் அவர்கள். மழலை பருவத்தில் நாம் கடந்து வந்த கோடை விடுமுறை நாட்கள், கம்மாக்கரை நீச்சல், ஆலமரத்து ஊஞ்சல் மற்றும் கபடி போன்ற கிராமத்து விளையாட்டுகள் என நம் வாழ்வின் பொன்னான தருணங்களை இப்பாடல் வரிகள் நமக்கு மீண்டும் நினைவூட்டுகின்றன.
இந்த பாடலை பாரம்பரியமிக்க கர்நாடக இசையையும் மண்ணின் மனம் கமழும் நாட்டுப்புற இசையையும் மிக நேர்த்தியாக இணைத்து இப்பாடலை உருவாக்கியுள்ளோம். பசுமையான நினைவுகளை கொடுக்கும் நினைவினில் நிழலாடும் நெஞ்சத்தில் உறவாடிடுதே என்ற பாடல் இதோ உங்களுக்காக. நினைவினில் நிழலாடும் நெஞ்சத்தில் உறவாடிடுதே நித்தமும் சிந்தையில் நினைவால் சிந்தனையானதே மறந்திடாத ஞாபகங்களால் மனதினை தாளாட்டுதே சிதறும் பனித்துளிகளாய் சீராகுது கோடையே நினைவினில் நிழலாடும் நெஞ்சத்தில் உறவாடிடுதே நித்தமும் சிந்தையில் நினைவால் சிந்தனையானதே நெஞ்சினில் நினைக்கின்றதே ஆலமரத்து ஊஞ்சலிலே ஆடிய பருவமது ஆசைகள் துளிர்த்திட ஆனந்தம் பெருகியதே கம்மாக்கரையில் கூச்சலிட்டு நீச்சல் பழகிய நாட்களே புள்ளினங்களின் கீச்சலதில் லயித்திட்ட தருணமது நினைவினில் நிழலாடும் நெஞ்சத்தில் உறவாடிடுதே நித்தமும் சிந்தையில் நினைவால் சிந்தனையானதே கபடி பச்சை குதிரை ஆட்டமதில் களங்கமில்லாத நட்புகளே நெஞ்சத்தில் வஞ்சமில்லாத அன்பால் களிப்பானதே காக்காக்கடி தின்பண்டத்தில் துற்றும் ஏதும் வந்ததில்லையே பாட்டி வைத்தியத்தில் பிணியாவும் தீர்ந்தது நினைவினில் நிழலாடும் நெஞ்சத்தில் உறவாடிடுதே நித்தமும் சிந்தையில் நினைவால் சிந்தனையானதே தனிதா பகரிசா கோடை விடுமுறையில் குத்தூகல
கை கோர்த்ததே. வேற்றுமை வந்ததில்லை, ஒற்றுமையது கூடியதே. மரங்களின் அணிவரிசையில் தென்றலும் தாலாட்டியதே. மதத்தில் பேதமில்லாது மனிதர்களும் மகிழ்ந்தனரே. நினைவினில் நிழலாடும் நெஞ்சத்தில் உறவாடிடுதே. நித்தமும் சிந்தையில் நினைவால் சிந்தனையானதே. மனதினை தாலாட்டுதே. அற்புதம்! இப்பாடலின் ஒவ்வொரு வரியும் நம்மை மீண்டும் நம்முடைய கடந்த காலத்திற்கே அழைத்து சென்று விட்டது. வஞ்சமில்லாத அன்பால் களிப்பானதே என்ற வரிகள் நாம் தொலைத்துவிட்ட அந்த பழங்காலத்து மனிதர்களின் தூய்மையான அன்பையும் பேதமில்லாத ஒற்றுமையையும் நமக்கு காட்டுகின்றன. சிங்கப்பூரில் இருந்து ஒலிபரப்பாகும் பொழில் பண்பலையில் பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியை நீங்கள் கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்நிகழ்ச்சியில் உங்களோடு இணைந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி. நீங்கள் எழுதிய பாடல்களுக்கு நாங்கள் இசையமைத்து உங்களுக்காக ஒலிபரப்பு செய்யும் நேரம் இது. அடுத்ததாக பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் நம் நெஞ்சங்களை குதூகலப்படுத்தப் போகும் ஒரு துள்ளலான நாட்டுப்புற பாடல். கோடை வெயிலின் தாக்கத்தையும் மறந்து உறவுகள் யாவும் கூடி சொந்தம் சொல்லி மகிழும் சித்திரை திருவிழாவின் உன்னதத்தை பாடலில் மிக அழகாக வடித்துள்ளார் தஞ்சையிலிருந்து பாடலாசிரியர் தேவ சார்லிமேன் அவர்கள். மதுரை மல்லிகை, குற்றாலச்சாரல், திருநெல்வேலி அல்வா என நம் மண்ணின் பெருமைகளை அடே போகும் இப்பாடலை கர்நாடக இசையையும் துள்ளல் மிகுந்த நாட்டுப்புற இசையையும் மிக நேர்த்தியாக இணைத்து இசையமைத்துள்ளோம். ஆத்துல தண்ணீர் இல்ல, நாம ஊத்துல எடுக்கலாம் இல்ல, கோடையில் குளிரும் இல்ல, கும்மாளம் போடலாம் வாங்க என்ற பாடலை கேட்டு மகிழுங்கள். ஆத்துல தண்ணீர் இல்ல, நாம ஊத்துல எடுக்கலாம் இல்ல. கோடையில் குளிரும் இல்ல, கும்மாளம் போடலாம் வாங்க. ஊரெல்லாம் சுற்றியே உல்லாசமாய் மகிழலாம். மதுரை பக்கம் மல்லியப்பூ வச்சா ஊரே மணக்கும். தென்காசி போனா குற்றாலம் சிறக்கும். திருநெல்வேலி போனாலே அல்வாவும் மிதக்கும். ஆத்துல தண்ணீர் இல்ல, நாம ஊத்துல எடுக்கலாம் இல்ல. குமரியிலே ரெலுவனை காணலாம் வைகரையில். கதிரவனின் உதயத்தை பார்க்கலாம் மகிழலாம். வீரரின் கோட்டையும் தமிழரின் புகழையும் சங்கத்தின் வரலாறையும் நெஞ்சத்தில் பதிக்கலாம். ஆத்துல தண்ணீர் இல்ல, நாம ஊத்துல எடுக்கலாம் இல்ல.
அருமை அருமை. நம் மனங்களை ஒரு பெரும் மகிழ்ச்சி கடலில் இப்பாடல் ஆழ்த்திவிட்டது. ஆத்துல தண்ணி இல்லை, நாம ஊத்துல எடுக்கலாம் இல்லை என்ற வரிகள் எத்தகைய வறட்சியான சூழலிலும் தளராத தமிழரின் நம்பிக்கையையும் கூட்டு வாழ்க்கையின் மாண்பினையும் நமக்கு உணர்த்துகின்றன. அடுத்ததாக பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் திருப்பெருந்துறையை சேர்ந்த பாடலாசிரியர் சிவகவி காளிதாசன் அவர்களின் என்னே சுகம் வாசினி தமிழ் எண்ணில் உயிர் நேசினி என்று தொடங்கும் இப்பாடல் நம் செவிகளுக்கு மட்டுமல்லாது நம் சிந்தனைக்கும் பெரும் விருந்தாக அமையப் போகிறது. புல்லாங்குழல் மற்றும் வயலின் இசையின் தழுவல்களுடன் கேட்பவர் நெஞ்சில் உடனே ஒரு பேரானந்தத்தை அள்ளித்தரும் பெகாக் ராகத்தில் இப்பாடலை உருவாக்கியுள்ளோம். கேட்டு மகிழுங்கள். என்னே சுகம் வாசினி தமிழ் என்னில் உயிர் நேசினி ஆராரோ தெருளுவர் ஆராரோ புகழுவர் ஆராஞ்சி பாருமே மாறாதிலெங்குமரி என்னே சுகம் வாசினி தமிழ் என்னில் உயிர் நேசினி சிந்தை மகிழும் குரலே நீ தந்த தொல்காப்பியங்களே மாந்தரநேகர் மாந்தனருந்தேனே வந்தேன கருளிய செந்தேனமிழத்தமே என்னே சுகம் வாசினி தமிழ் என்னில் உயிர் நேசினி வந்த பிறவாசிகளே நின் பின்னான பிள்ளைகளே எல்லாரும் உன் மக்கள் உலகாளும் ராணியே என் அன்பு சுந்தர என்னம்மை தாயாரு என்னே சுகம் வாசினி தமிழ் என்னில் உயிர் நேசினி வல்லினமான பொருளே நீ மெல்லின பூ
உயிர் நேசி நீ. தெவிட்டா தமிழமுதை படைத்துள்ளார் பாடலாசிரியர். எண்ணருந்தமிழே உன் இடைழகரம் போலவே இல்லவே இல்லையே வேறெந்த மொழியிலும் என்ற வரிகள் நம் தமிழ் மொழியின் தனித்துவமான சிறப்பையும் அதன் ஒப்பில்லா அழகையும் நமக்கு நினைவூட்டுகின்றன. அடுத்ததாக பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் புதுக்கோட்டையை சேர்ந்த பாடலாசிரியர் அன்பரசு அவர்களின் கோடை விழா இது கோடை விழா இது சிறுவாண்டுகளின் பெருவிழா என்று தொடங்கும் இப்பாடல் பள்ளிக்கூடம் விடுமுறை விட்டதும் கிராமங்களில் குழந்தைகள் கொண்டாடும் மனநிலையை பெற்ற ஓர் உணர்வு. வண்ணப்பட்டங்கள் பறப்பதும் தாத்தா பாட்டியோடு ஊர் சுற்றுவதும் உறவுகள் கூடி சித்திரை திருவிழா எடுப்பதுமாக நம் குழந்தை பருவத்தின் நினைவுகளை கொண்டு வருகிறது. நம் மண்ணின் துடிப்பான பறை இசையையும் தாரை தப்பட்டை நாதத்தையும் இணைத்து இசையமைத்துள்ளோம். கேட்டு மகிழுங்கள், கருத்து வழங்குங்கள். போட்டு துவைப்போ பள்ளிக்கூட எல்லாம் லீவு விட்டாச்சு, எங்க பாரம் எல்லாம் மறந்தே போச்சு, புத்தகப்பை எல்லாம் தூரம் ஆச்சு, விளையாட்டே எங்களுக்கு தெய்வம் ஆச்சு. கோடை விழா இது கோடை விழா இது சிறுவாண்டுகளின் பெருவிழா. பஞ்சு மெத்தையோ விளையாடும் மைதானமானது. கோடை விழா கோடை விழா வாண்டுகளின் திருவிழா. கோடை விழா கோடை விழா வாண்டுகளின் திருவிழா. வானவில்லையும் வம்பு இழுப்போம், பாட்டி மாறையும் போட்டு துவைப்போம். தந்தனனா தந்தனனா கண்ட அதிரடி ஆட்டம். புத்தக பையெல்லாம் தூரமாச்சு, விளையாட்டே எங்களுக்கு தெய்வமாச்சு என்று பாடும்போது நம்முடைய பழைய கோடை விடுமுறை நாட்களும் சிறுவயது கொண்டாட்டங்களும் நம் நெஞ்சில் நிழலாடி செல்கின்றன. வஞ்சமில்லாத அந்த சிறுவயது அன்பையும் உறவுகள் கூடி மகிழ்ந்த சித்திரை திருவிழாவின் மாண்பையும் இப்பாடல் நமக்கு மிக அழகாக நினைவூட்டியுள்ளது. அடுத்ததாக பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் சென்னையைச் சேர்ந்த பாடலாசிரியர் சோமுசக்தி அவர்களின் கோடை விடுமுறையில் குளிரும் இடம் செல்வோமா என்று தொடங்கும் இப்பாடல் வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க நாம் நினைப்பதையும், இவ்வேளையில் காட்டை வெட்டி பணம் பார்த்தால் காற்று நின்றே போகாதா என்று நாம் இயற்கைக்கு இழைக்கும் அநீதியையும் மிக ஆழமாக தட்டி கேட்கிறது. நம் மண்ணின் பாரம்பரிய நாட்டுப்புற இசை கருவிகளின் துடிப்போடும் இன்றைய நவீன சிந்தனையோடும் பார்ப்பவர் நெஞ்சில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை விதைக்கும் வகையில் இப்பாடலை இசையமைத்துள்ளோம்.
இதோ உங்களுடைய செவிகளுக்காகவும் சிந்தனைக்காகவும் கேளுங்கள், மகிழுங்கள். கோடை விடுமுறையில் குடியுமிடம் செல்வோமா? கோடி கனவுகளும் குறியிலக்காய் கொள்வோமா? குடும்பமாய் கோடை வாசத்தலத்தில் இடும்பை மேல் இடும்பை தாயேழை பாழை நலத்தில் கோடை விடுமுறையில் குளிருமிடம் செல்வோமா? கோடி கனவுகளும் குறியிலக்காய் கொள்வோமா? குடிகளுக்கு நல்லதா? மேடைக்காக மினுக்கும் பேச்சில் மீட்க வழி இல்லையா? காட்டை வெட்டி காசு பார்த்தல் காத்து நிற்க போகுதா? கோட்டை விட்டு கொள்கை பேசி கோழி கூவ விடியுதா? கோடை விடுமுறையில் குளிருமிடம் செல்வோமா? கோடி கனவுகளும் குறியிலக்காய் கொள்வோமா? வசதியும் இல்லையேல் நாடு விட்டு நாடு போக நாலு வசதி இல்லையேல் வீடு விட்டு வீடு போய் வேண்டு மட்டும் பேசலாம். கூடு தேடும் துணி கழையில் குளிர் வசதி குந்தலாம். கோடை விடுமுறையில் குளிருமிடம் செல்வோமா? கோடி கனவுகளும் குறியிலக்காய் கொள்வோமா? காலநிலை மாற்றத்தால் கலங்குவது தெரியுதா? ஓலமிட்டு என்ன பயன், உண்மையெல்லாம் விளங்குதா? ஞாலம் இதில் வெப்பம் கூட நாடுங்கடலில் மூழ்கலாம். ஞானம் என்ன காலத்தாழ்வே நடரல்வாய் மாறலாம். கோடை விடுமுறையில் குளிருமிடம் செல்வோமா? கோடி கனவுகளும் குறியிலக்காய் கொள்வோமா? இனிய நேயர்களே, இப்பாடலின் ஒவ்வொரு வரியும் நம் மனசாட்சியை உலுக்கி சென்றுள்ளது அல்லவா? காலநிலை மாற்றத்தால் கலங்குவது தெரியுதா? ஓலமிட்டு என்ன பையன், உண்மையெல்லாம் விளங்குதா? ஞாலமிதில் வெப்பங்கூட நாடுங்கடலில் மூழ்கலாம். ஞானமென்ன காலத்தாழ்வே நரக வாழ்வாய் மாறலாம் என்ற வரிகள் நாம் எதிர்கொண்டு வரும் உலக வெப்பமயமாதலின் கோரமான உண்மைகள்.
வெறும் கோடை விடுமுறை கொண்டாட்டமாக தொடங்கினாலும் புவி வெப்பமயமாதலையும் நாம் இயற்கையை பாதுகாக்க வேண்டியதின் அவசியத்தையும் இப்பாடல் மிக அழுத்தமாக பதிவிட்டுள்ளது. அடுத்ததாக பாடல் உமது பண் எமது நிகழ்ச்சியில் பூத்தாம்பட்டியிலிருந்து பாடலாசிரியர் இர இந்திராணி அவர்கள் நமது மண்ணின் எழிலையும் இயற்கை உழவின் சிறப்பையும் போற்றும் வகையில் வான்மழை பொழிந்து ஏரிகுளம் நிறைந்து நம் உழவர் பெருமக்கள் மகிழ்ச்சியோடு ஏற்பூட்டி வயலுக்கு செல்வதை மிக அழகாக வடித்துள்ளார். இயற்கை உரமிட்டு பச்சை பயிரும் நட்ட நெல்லும் நடனமாடும் நம் கிராமத்து வயல்களின் அழகோடும் ஆலமரத்து விழுதில் ஊஞ்சலாடும் பிள்ளைகளின் குதூகலத்தோடும் பாரம்பரிய நாட்டுப்புற இசையின் துடிப்போடு இப்பாடலை இசையமைத்துள்ளோம். இதோ உங்களுக்காக கேட்டு மகிழுங்கள். பயிறு முதிர்ந்திருக்கு செல்ல கண்ணு கண்ணுக்கு நல்ல விருந்தாச்சு நாளைக்கு நமக்கு சோறாச்சு நன்றி சொல்வோம் உழவருக்கு சின்ன கண்ணு அவரு நல்ல உணவை கொடுத்ததற்கு செல்ல கண்ணு சுற்றி வருது நம்ம பூமி சுற்றுச்சூழல் பசுமையோடு வான்மழையின் தூறல்
புட்டி கட்டும் அப்பா வாங்க, பச்சை குதிரை தாண்டும் அண்ணா, பல்லாங்குழியாடும் அக்கா, 4 பேரும் கொஞ்சம் வாங்க சின்ன கண்ணு. ஆலமரத்தின் விழுதை புடிச்சு ஊஞ்சல் ஒண்ணு கட்டி தவ்வும் செல்ல கண்ணு. தம்பி பாப்பா மகிழ்ந்து ஆட சின்ன கண்ணு. நம்ம தம்பி பாப்பா மகிழ்ந்து ஆட செல்ல கண்ணு. சுற்றி வருது நம்ம பூமி, சுற்றுச்சூழல் பசுமையோடு, வான்மழையின் தூறலாலே சின்ன கண்ணு. மலர்ந்திருக்கு வண்ண பூவும் செல்ல கண்ணு. நதஸ்வரா இனிய நேயர்களே, இப்பாடலின் ஒவ்வொரு வரியும் கிராமத்து மண்ணின் வாசனையையும் உழவர்களின் உழைப்பையும் நம் நெஞ்சார உணர வைத்தது அல்லவா? கண்ணுக்கு நல்ல விருந்தாச்சி, நாளைக்கு நமக்கு சோறாச்சி என்ற வரிகள் நமக்கு உணவளிக்கும் உழவர் பெருமக்களுக்கு நாம் செலுத்த வேண்டிய நன்றியை மிக எளிமையாகவும் அழுத்தமாகவும் உணர்த்துகின்றன. சுற்றுச்சூழல் பசுமையோடு பூமி சுற்றி வர வேண்டும் என்ற உயரிய சிந்தனையையும் நம் பாரம்பரிய உழவு முறையின் அவசியத்தையும் இப்பாடல் மிக நேர்த்தியாக பதிவிட்டுள்ளது.